சென்னை பெருநகர காவல் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு சங்கர்ஜ்வால் IPS அவர்கள் இன்று 27/6/2022 காலை 11 மணிக்கு அசோக் நகர் அசோக் பில்லர் அருகில் ஒலி மாசு விழிப்புணர்வு வாரத்தை நோ ஹாங்கிங் அவேர்னஸ் வீக் துவக்கி வைத்து வாகனங்களில் தேவையற்ற இடங்களில் ஹாரன்கள் ஒலிப்பதால் ஏற்படும் ஒலி மாசு குறித்து போக்குவரத்து விழிப்புணர்வு முகாமினை துவக்கி வைத்தார். பின்னர் வேப்பேரி காவல் ஆணையரகம் அருகில் ஈவேரா சாலை EVK சம்பத் சாலை சந்திப்பில் உள்ள சிக்னலில் போக்குவரத்து பிரச்சார வாகனத்தின் டிராபிக் புரோபகண்டா வெஹிக்கிள் இயக்கத்தை துவக்கி வைத்து பள்ளி மாணவ மாணவியர்களுடன் போக்குவரத்து விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். வாகன பெருக்கம் நிறைந்த இன்றைய நாளில் வாகன ஓட்டிகளான நாம் நிறைய பிரச்சனைகளை சாலையில் சந்திக்கின்றோம். அதே போல நாமும் நிறைய பேருக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்துகின்றோம். அதில் ஒன்று தேவையற்று ஒலி எழுப்புதல். பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள் என எதையும் அறியாமல் அளவுக்கு அதிகமாகவும் சக வாகன ஓட்டிகளிடம் எரிச்சலையும் உண்டாக்குகின்றோம். தேவையற்ற ஒலி மாசையும் ஏற்படுத்துகின்றோம். எனவே நான் உறுதியேற்கின்றேன், நான் வாகனம் இயக்கும் போது ஒருபோதும் தேவையற்று ஒலி எழுப்ப மாட்டேன். இந்நிகழ்ச்சியில் சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையாளர் போக்குவரத்து பிரிவு திரு கபில்குமார் C. சரட்கர் IPS அவர்களும் போக்குவரத்து காவல் அதிகாரிகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர்.